அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பேரருளும் பெரும் கருணையும் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்க பெறட்டுமாக அப்படிங்கிற என்னுடைய துவாக்களோடு ஃபஜ்ர் தொழுகை முடிச்ச உடனேயும் 113 அத்தியாயம் அல் ஃபலக், அத்தியாயம் 114 அன்னாஸ், இது ரெண்டையும் தொடர்ந்து எப்படியாவது நினைவூட்டலோட படிச்சிடறேன். அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு உங்களோட பகிர்ந்துக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றிரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு இஸ்லாமிய புகழ்பெற்ற பெண் எழுத்தாளர் என்னை பற்றி வழக்கம் போல முற்போக்கு என்ற பெயரில் சபரிமலாவுக்கு கொள்கை தெளிவு கிடையாது, அவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கருத்தியலும் கிடையாது அப்படின்னு வழக்கம் போல விமர்சனம் செய்கிறவர்களைப் போல இந்த பிள்ளைகளுக்காக நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிற பணிகளை பார்த்து உடை கட்டுப்பாடு குறித்து நம்ம பேசுறது குறித்துன்னு ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருந்தாங்க. அறிவாற்றல் மிக்க மேதமைகள் அவர்கள்லாம், நம்மளாம் அவங்களுக்கு முன்னாடி யாரும் இல்லை தானே. இறைவன் இந்த சிற்றறிவை நமக்கு கொடுத்து அவனுடைய பேராற்றல் மிக்க அறிவால் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறான். அதை நான் முழுமையாக நம்புகிறேன். பழைய சபரிமலாவாக இருந்திருந்தால் நேரம் கொதிச்சு கொந்தளிச்சு அப்படின்னு இருந்திருக்கும். இப்ப ஒரு புரிதலோடு நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன். நான் சமூக களத்திற்கு வர ஆரம்பிச்சதுல இருந்தே கொள்கை கருத்தியெல்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு தான் விமர்சிக்கிறாங்க. என்னுடைய கொள்கை, என்னுடைய கருத்தியல் இவனுடைய திருப்பெயரால் சொல்லணும் அப்படின்னு நான் விரும்புறேன். என்னை சுற்றியில் இருக்கும் யாரும் கண்ணீரோடு கவலைப்பட்டு கொண்டே இருந்துடக்கூடாது. என்னை சுற்றி இருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வி கிடைக்காம தற்கொலை பண்ணி செத்துடக்கூடாது. என்னை சுற்றி இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் காதல் வழிகேடுங்கிற பேர்ல படிக்கிற வயசுல படிப்பை தொலைச்சிட்டு லட்சியத்தை இழந்து தவிச்சிடக்கூடாது, பொள்ளாச்சி இஸ்யூஸ் மாதிரி. அப்ப என்ன செய்யறது? இதுக்காக ஏதாவது ஒரு வகையில உயிரை களத்தில் அர்ப்பணித்தாவது இந்த பிள்ளைகளை மீட்டணுமே அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தியல், என்னுடைய கொள்கை. இதுல என்ன தெளிவு கொடுக்கணுமோ அதை இறைவன் கொடுப்பான் அப்படின்னு நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். உங்களுடைய இந்த விமர்சனங்களை விட்டு நான் எப்படி பாதுகாப்பு தேடிக்கிறேன் அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். அத்தியாயம் 113 அல் ஃபலக், அதிகாலை. நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும் இருளின் தீங்கை விட்டும் அது பரவிவிடும் போது, இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும் பொறாமைக்காரனின் தீங்கை விட்டும். ரொம்ப முக்கியமானதாக இதை நான் பார்க்கிறேன். பொறாமைக்காரனின் தீங்கை விட்டும் அவன் பொறாமை கொள்ளும் போது நான் பாதுகாவல் தேடுகிறேன். இன்னைக்கு நம்மளை நோக்கி வர்ற அம்புகளுக்கு பின்னாடி பொறாமை அப்படிங்கிற பெரிய மை தடவப்பட்டிருக்குன்னு நான் நம்புறேன். ஆனால் இந்த அன்னாஸ் என்கிற இதை ஓதும் போதே எல்லா விஷமான அந்த அம்புகளும் சுக்குநூறாகிற மாதிரியான ஒரு எண்ணம் எனக்கு தோணிட்டே இருக்கும். அத்தியாயம் 114 அன்னாஸ், மனிதர்கள்னு அர்த்தம். நபியே, நீர் கூறுவீராக, மனிதர்களின் இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அவனே மனிதர்களின் அரசன், அவனே மனிதர்களின் வணக்கத்திற்குரிய இறைவன். பதுங்கியிருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவனின் தீங்கை விட்டும் பதுங்கியிருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவர்களின் தீங்கை விட்டும் இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். பெரிய பாதுகாப்பு கவசமாக இந்த 2 அத்தியாயத்தினுடைய 2 சென்டென்சஸ் பெரிய பாதுகாப்பு கவசமாக செயல்படுறதை உணர முடியும். அவன் எத்தகையவன் என்றால் மனிதர்களின் இதயங்களில் வீண் சந்தேகங்களை உண்டாக்குகிறான். இத்தகையோர் ஜின்களிலும் மனிதர்களிலும் இருக்கின்றார்கள். இந்த தீங்குகளை எல்லாம் விட்டு நீயே பாதுகாப்பு தருவாயாக. யா அல்லாஹ், எம் இறைவனே. ஆமீன்.